வணக்கம். IRCTC ரயில் டிக்கெட் சரிபார்க்க மாட்டார்கள் பயணிகள் மகிழ்ச்சி. இந்திய ரயில்வேயின் இந்த விதிகளை அறிந்து கொள்ளுங்கள். இந்திய ரயில்வேயில் தினமும் சுமார் 40 கோடி பேர் ரயில்களில் பயணம் செய்கின்றனர். ரயிலில் பயணம் செய்யும் போது ஒவ்வொரு பயணிகளும் தங்கள் பயணம் சுகமாகவும் இனிமையாகவும் இருக்க வேண்டுமென்று விரும்புகிறார்கள். ஆனால் ரயிலில் சத்தம், டிக்கெட் சரிபார்ப்பு அல்லது இருக்கை போன்ற பிரச்சனைகளை மக்கள் சந்திக்க நேரிடுகிறது. தற்போது இந்தியன் ரயில்வே டிக்கெட் சரிபார்ப்பில் புதிய விதிமுறைகளை அறிவித்துள்ளது. இந்திய ரயில்வேயின் விதிகளின்படி பயணத்தின் போது நீங்கள் தூங்கினால் TTR கூட உங்களை அழைத்துச் செல்ல முடியாது. காலையிலிருந்து ஒரு பயணி ரயிலில் பயணம் செய்தால் இரவு 10 மணிக்கு பிறகு TTR உங்களை தொந்தரவு செய்ய முடியாது. அதாவது இரவு 10 மணிக்கு பிறகு பயணச்சீட்டு அல்லது அடையாள அட்டையை காட்டுமாறு TTR-ஆல் பயணிகளை கேட்க முடியாது. காலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை மட்டுமே பயணிகளின் டிக்கெட்டுகளை சரிபார்க்க TTR-க்கு உரிமை உண்டு. காலையிலிருந்து பயணம் செய்யும் பயணிகள் TTR எந்த நேரத்திலும் அணுகலாம். ஏனென்றால் TTR-க்கு அனைத்து பயணிகளின் பட்டியல் உள்ளது. அதில் அவர்களுக்கு எந்த இருக்கை, எந்த பயணம், எங்கு வரை என்று அனைத்தும் தெரியும். ரயில்வே வாரியத்தின் வழிகாட்டுதல்களின்படி இரவு 10 மணிக்கு மேல் ஒரு பயணிகள் ரயிலில் ஏறினால் TTR வந்து உங்கள் டிக்கெட் மற்றும் ஐடியை சரிபார்க்க உரிமை உண்டு. மேலும் ஒரு பயணி ரயிலில் பயணம் செய்து தனது இருக்கையை அடையவில்லை என்றால் TTR ரயிலின் அடுத்த 2 நிறுத்தங்களுக்கு அல்லது அடுத்த 1 மணி நேரத்திற்கு உங்கள் இருக்கையை வேறு எந்த பயணிகளுக்கும் ஒதுக்க முடியாது. அதாவது உங்கள் போர்டிங் ஸ்டேஷனின் அடுத்த 2 ஸ்டேஷன்கள் வரை பயணி இருக்கையை அடையவில்லை என்றால் முன்பதிவு செய்யப்பட்ட இருக்கையின் பயணி ரயிலை பிடிக்கவில்லை என்று TTR கருதி 3வது நிறுத்தத்தை கடந்ததும் TTR உங்கள் இருக்கையை 2வது இடத்திற்கு ஒதுக்குவார். அப்பொழுது RAC உள்ளவர்களுக்கு இடம் கிடைக்கும்.